ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு ஜெய் சைலண்ட். உங்கள் வீட்டில் ரொம்ப முக்கியமான பொருள், ரொம்ப பாதுகாப்பான பொருள்லாம் வச்சுருக்கீங்களா? அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்காக தான். நீங்கள் இந்த வீடியோ கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோன்னா, பேங்க் செக்யூரிட்டி அலாரம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா உடனே கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்படின்னா தான் நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பேங்க் செக்யூரிட்டி அலாரம் செய்ய தேவையான கிட்டலாம் நீங்கள் கார்ட்ஸோர் வெப்சைட் மூலமா வாங்கிக்கோங்க. அதுக்கான லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பேங்க் செக்யூரிட்டி அலாரம் செய்ய ஃபர்ஸ்ட் நீங்கள் AA பேட்டரி 4 இருக்கிற பவர் சப்ளை பாக்ஸ் ஒன்று எடுத்துங்க. இது பேர் கியூ பாக்ஸ் ப்ராசஸர். கார்ட்ஸோர் கிட்டில் இருக்கிற எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் இது ரொம்ப முக்கியமான ஒன்று. நீங்கள் பேங்க் செக்யூரிட்டி அலாரத்தில் பார்த்துருப்பீங்க. பேங்க் செக்யூரிட்டி அலாரத்தில் மேக்ஸிமம் ரெட் கலர் பட்டனை தான் வச்சுருப்பாங்க. ஆனால் நம்ம அதுக்கு பதிலாக டச் சென்சர் எடுத்துக்கலாம். அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்கும். பஸ்ஸர் ஒன்று எடுத்துங்க. ஜம்பர் ஒயர்ஸ்லாம் எடுத்துங்க. இப்போ நம்ம கனெக்ஷன் எப்படி கொடுக்குறது பார்ப்போம். ஃபஸ்ட்டு டச் சென்சார் எடுத்துங்க. டச் சென்சார் எடுத்துகிட்டு அதில் சிக்னல் இருக்கும் இல்லையா, அந்த சிக்னலை கியூ பாக்ஸ் ப்ராசஸரில் இருக்கிற A1ல் கனெக்ட் பண்ணுங்கள். விசிசியோட கனெக்ட் பண்ணுங்கள். கிரவுண்டில் கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டச் சென்சாரோட கனெக்ஷன் வந்து முடிஞ்சது. அடுத்து நம்ம பஸர் எப்படி வந்து கனெக்ட் பண்ணுறதை பார்ப்போம். பஸர் எடுத்துட்டிங்கன்னா பஸரில் எஸ் மைனஸ்ன்னு 2 இருக்கும். எஸ்ன்றது சிக்னலு, மைனஸ்ன்றது நெகட்டிவ். இப்போ மைனஸை கியூப் ஆஃப் ப்ராசஸில் இருக்கிற M2ல் கனெக்ட் பண்ணுங்கள். பஸரில் இருக்கிற சிக்னலை M1ல் கனெக்ட் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கனெக்ஷன்லாம் முடிஞ்சுது. உங்கள் வீட்டு இந்த மாதிரி ஃபார்ம் போர்டு வேஸ்ட்டாக இருந்துச்சுன்னா எடுத்துங்க. ஏன்னா எங்கள் வீட்டையும் வேஸ்ட்டாக தான் இருந்தது. யூஸ் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒட்டிடுங்க. உங்களுக்கு டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்படின்னா தான் அடுத்த ப்ராஜெக்ட் செய்யறதுக்கு இது உங்களுக்கு வசதியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃபைனல் நம்மளுக்கு எல்லா வேலையும் முடிஞ்சுது. எல்லா கனெக்ஷன்ஸும் கொடுத்தாச்சு. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கியூ பாக்ஸ் ப்ராசஸருக்கு வந்து பவர் சப்ளை கொடுப்போம். கியூ பாக்ஸ் ப்ராசஸரில் ஆன் சுவிட்ச் இருக்கும். அந்த சுவிட்சை வந்து ஆன் பண்ணிங்க. ஆன் பண்ணிட்டா இங்கே டச் சென்சாரில் ரெட் கலரில் இண்டிகேட் ஆகும். ஓகே, ரெட் கலரில் இண்டிகேட் ஆச்சுன்னா நம்ம சர்க்கியூட் கனெக்ஷன் வந்து கரெக்டாக கொடுத்துருக்குன்னு அர்த்தம். பஸர் வந்து இப்போ எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்ப்போமா. டச் சென்சாரில் நீங்கள் டச் பண்ணிங்கன்னா பஸர் அலாரம் அடிக்கிறது உங்களுக்கு நல்லா கேட்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம பேங்க் செக்யூரிட்டி அலாரம் எப்படி செய்கிறேன்னு தான் பார்த்தோம். ஆனால் நம்ம நினச்சி பார்த்ததை விட சூப்பராகவே ரன் ஆச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நம்ம செக் பண்ணி பார்ப்போம். பவர் பட்டன் ஆன் பண்ணிட்டோம். டச் சென்சாரில் ரெட் கலர் லைட் இண்டிகேஷன் ஆகுது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம டச் பண்ணால் இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நம்ம சேனலில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.